இதுதான் நம்ம சென்னைக்கு இருக்கிற ஏசி ட்ரெயின். சென்னையுடைய முதல் ஏசி ட்ரெயின் வந்து செங்கல்பட்டுலேருந்து பீச் வரைக்கும், பீச்லேருந்து திருப்பி தாம்பரம் செங்கல்பட்டு வரைக்கும் ஃபுல் ஏசி ட்ரெயின் ஒரு நாளைக்கு 10 சர்வீஸோட வந்து விட்டுருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ஈஸியா ஆஃபீஸ்க்கு ரொம்ப தூரத்துலேருந்து இங்க வரதுக்காக இந்த ட்ரெயின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது ஃபுல்லி கனெக்டட் ட்ரெயின். நீங்க பார்க்கலாம், அது ஒரு ஃபுல்லி கனெக்டட் ட்ரெயின். இப்ப உள்ள ஒரு சூடான காலத்துக்கு சம்மருக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சென்னை ரொம்ப ஹாட், ஹியூமிடிட்டி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால காலையில நேரத்துல ஃப்ரெஷ்ஷாவே கிளம்பி ஃப்ரெஷ்ஷாவே வந்து ஆஃபீஸ்க்கு போறதுக்கு இந்த ட்ரெயின் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நேரத்துல இதை வந்து பப்ளிக் வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப சொகுசாகவும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த ட்ரெயின் விட்டுருக்காங்க. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பப்ளிக்கு தேவைப்படுற விஷயங்களை டி.vlogs இறங்கி போய் செய்யும். டி.vlogs guys catch very soon.